வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. அடுத்த 24 மணி நேரத்தில் எத்தனை மாவட்டத்துக்கு வரும் பேராபத்து? சற்று முன் வெளியான அலர்ட். தமிழகத்தில் மிரட்டி புரட்டி எடுக்க போகும் அதிபயங்கர மழை. ஸோ ப்ரீஃபாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல் டீட்டெயில்ஸும் மறக்காமல் வீடியோவை கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருங்க. இது போன்ற பல முக்கியமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திடுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சற்று முன் 5 சவரன் நகைக்கடன் தள்ளுபடியை பற்றின அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின முழு விவரம் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக அடுத்த 24 மணி நேரத்திற்கு குமரி, நெல்லை, தூத்துக்குடியில் மிக கனமழை பெய்யக்கூடும் என ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குமரி கடல் மற்றும் இலங்கையை ஒட்டி நிலவும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 48 மணி நேரத்தில் மேற்கு நோக்கி தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிக்கு நகரக்கூடும். அதனைத் தொடர்ந்து 48 மணி நேரத்தில் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறக்கூடும். இதன் காரணமாக கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடியில் இடி மின்னலுடன் கூடிய கன முதல் மிக கனமழையும், மதுரை, தென்காசி, ராமநாதபுரம், திருவள்ளூரில் கனமழையும், கடலோரம் மற்றும் உள் மாவட்டங்களில் மிதமான மழையும் பெய்யக்கூடும். நாளைய தினம் டெல்டா உட்பட 9 மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும். அதாவது டெல்டானாலே அதில் 4-5 மாவட்டங்கள் இருக்குது. சென்னையில் 2 நாட்களுக்கு நகரின் சில பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும். குமரி கடல், மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இன்றும் நாளையும் அங்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. இதுபோன்ற தமிழ்நாடு வானிலை செய்திகளை உடனுக்குடன் அக்குவேர் ஆணிவேராக தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்ம சேனலோடு இணைந்திடுங்கள். நன்றி, வணக்கம்.